அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈஸி குக்கிங் வித் சல்மா. இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னலான முறையில் பர்ஃபெக்டான வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து இதை வண்டலப்பம்னு சொல்லுவோம். எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில, பட் மோஸ்ட்லி இன்றைக்கும் நிறையா முஸ்லீம்ஸ் வீட்டில் ரம்ஜான் அன்னைக்கு எப்படி பிரியாணி ஸ்பெஷலோ அதே மாதிரி ரம்ஜான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைமில் வட்டலப்பம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த வட்டலப்பத்தோட ரெசிபி இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தேங்காய்க்கு 7லேருந்து 8 முட்டை வரைக்கும் கரெக்டாக இருக்கும். பட் சில தேங்காய் வந்து ரொம்ப தின்னமாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். இல்லை சில தேங்காய் அதே மாதிரி முட்டையிலையும் வந்து சைஸ் டிஃபர் ஆகும். ஸோ நம்ம கரெக்டாக அந்த பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட் சொல்ல முடியாது இவ்வளோ தேங்காய்க்கு இவ்வளோ போடணுன்னு. ஸோ அது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அந்த தேங்காவை உடச்சி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை வந்து ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து அரைங்க, தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அதை வந்து நான் ஒரு டபுள் ஸ்டெய்னரில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற தேங்காவையும் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை வந்து நான் டபுள் ஸ்டெய்னரில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் ஏதாவது மெலிசாக துணி இருந்தாலும் துணிலையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். பட் வந்து பாலில் ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. தேங்காயில் வந்து ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பால் தண்ணி ஆகிடும். அப்போ நம்ம வட்டலப்பம் வந்து கொல கொலன்னு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த வேஸ்ட்டு வந்து தூர போட்டுறாதீங்க. அது வந்து நீங்கள் ஆப்பமாக வரைக்கும் போதோ இல்லாட்டி நீங்கள் தேங்காய் பால் எடுப்போம்ல ஆப்பத்துக்கெலாம், அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நான் ஒரு கிண்ணத்தில் மெஷர் பண்ணிக்கிறேன். நான் கப்புனே சொல்கிறேன். அந்த கப்பில் வந்து எனக்கு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் நம்ம மெஷர்மெண்ட். இதுலேயே நான் 3/4 கப் அளவுக்கு முட்டை எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து 8 முட்டை கரெக்டாக இருந்துச்சு. அதுலேயே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருந்தேன். அதில் 3 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதுலேயே நம்ம எடுத்து வச்ச முட்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து ஜாரில் அடிப்பாங்க, நல்லா நுரையாக வந்தால் தான் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் கையால் லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் வராது. இப்போ சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அதை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய் பால், அதுலேயே வந்து நம்ம இதையும் ஜலிச்சிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஜலிக்கும் போது கொஞ்சம் ஜலடை ஓட்டை பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து ஜலிச்சிக்கோங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னா நம்மளோட சர்க்கரையில் இருக்கிற அந்த தூசியும் வந்துடும். அதே மாதிரி நம்ம ஏலக்காய் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதுவும் அதோட தோலும் அதில் வந்துடும். நீங்கள் ஏலக்காய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சதுக்கப்புறமா நம்மளோட தேங்காய் பாலும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எந்த பவுலில் எந்த பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோமோ நம்ம வட்டலப்பத்தை, அந்த பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு இட்லி சட்டியில் உள்ள ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருக்கேன். அந்த மாதிரி வச்சு நீங்கள் பாயில் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே வந்து நம்மளோட வட்டலப்பமோட மிக்சர் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் ஒரு மூடி போட்டு நான் உள்ளே வச்சிடுறேன். நீங்கள் சில்வர் ஃபாயில் வச்சு கவர் பண்ணாலும் கவர் பண்ணிக்கலாம். நான் வந்து மூடி போட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட் வச்சிடுறேன். நான் வெயிட் வச்சுட்டு நம்மளோட இட்லி சட்டியை மூடிட்டு நான் ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் குக் பண்ணிக்க போகிறேன். 45 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க. 45 மினிட்ஸ்க்கு நடுவில் நீங்கள் இட்லி சட்டியில் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட வட்டலப்பம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏதாவது ஒரு கத்தி இல்லாட்டி டூத் பிக் வச்சு நம்ம நடுவில் இந்த மாதிரி குத்தி பார்ப்போம் ரெடி ஆகிடுச்சான்னு. ஸோ நம்மளோட வட்டலப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளோட அந்த தேங்காய் பால் திக்காக இருக்கணும். தேங்காய் பால் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தேங்காய் பால் யூஸ் பண்ணுங்கள். 2வது தேங்காய் பால் தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வட்டலப்பம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. ஆக்சுவலி நம்மளோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க தான் வந்து வட்டலப்பமோட ரெசிபி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி போட்டிருந்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் ஹாஃபிஸ்.